தமிழ் அடிஷன் நேயர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி என்ன வீடியோனா, இது எங்கள் அம்மா ஊர்லேருந்து எனக்கு அனுப்பி விட்டாங்க. ஒரு பவுலில் ரைஸ் வச்சுருந்தாங்க. பேர்ட்ஸ் ஏதாவது சாப்பிடுன்னு பார்த்தா மயில் வந்துருச்சு. எங்கள் அம்மாவுக்கு ஒரே ஹாப்பி. அதான் எனக்கு வீடியோ எடுத்து சென்ட் பண்ணிட்டாங்க. அப்படியே அப்புறம் பார்த்தா மேலே வச்சுருந்தாங்க ஒரு சட்டியில் சோறு போட்டு குட்டி குட்டி பேர்ட்ஸ்லாம் வந்து சாப்பிட்டுச்சான். இன்னும் பயங்கர ஹாப்பி. சரி, இதுதான் ஹாப்பின்னு பார்த்தா எங்கள் வீட்டில் புதுசாக ஒரு பெட்டு வந்திருக்கு. இது எங்கள் சித்தப்பாவோட பெட்டு. சென்னையிலேருந்து வந்திருக்கான். இவன் தான் எங்கள் வீட்டில் வளர்கிற பெட்டு. இவனுக்கு பேர் என் பிள்ளை லக்கின்னு சொல்லி வச்சுருக்கான். எங்கள் அம்மாவுக்கு இவங்க 2 பேரையும் ஃப்ரெண்ட்ஸ் மீட்டப்பா. எங்கள் அம்மாவுக்கு இதை பார்த்தது எனக்கு என்ன பண்ணணுன்னு சொல்லி அனுப்பியிருக்காங்க. நல்லா இருக்குல்ல?